ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரிலாக்ஸ் ரெசிபீஸ். இன்றைக்கி நம்ம டிஃபன் சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம நார்மலாக வீட்டில் செய்கிற மாதிரி இல்லாமல் ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம பண்ண போகிறோம். 100 கிராம் துவரம்பருப்பு எடுத்துருக்கேன். இதை கழுவிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் ஒரு அரை டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதை ஒரு 4 விசில் அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான மசாலா தயார் பண்ணிடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விதை கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கணும். ஒரு 2 டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகமும் அரை டீஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துக்கலாம். இதை லேசாக வறுத்து விட்டுட்டு தான் நம்ம மிளகாய் வத்தல் சேர்த்துக்க போகிறோம். இதில் காஞ்ச மிளகாய் நீல வத்தல் 5 வத்தல் சேர்த்துக்கிறேன். நம்ம காரம் பத்தாட்டி நம்ம கடைசியாக மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இதை வறுத்த பிறகு இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல் சேர்த்துக்கணும். பருப்பெல்லாம் வறுபட்ட பிறகு தான் நம்ம தேங்காய் துருவல் சேர்த்து வறுத்துக்கணும். தேங்காய் துருவல் லைட்டாக வாசம் வந்தால் போதும், ரொம்ப செவந்து வரணும் இல்லை. வறுபட்டுட்டு இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு பெரிய வெங்காயம் 1 சேர்த்துருக்கேன். ஹோட்டலில் அந்த பருப்பு மட்டும் நமக்கு வறுத்து திரிச்சு போட மாட்டாங்கங்க. அதோட இந்த வெங்காயம் தக்காளியும் வதக்கி அரைச்சி போடுவாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். இதில் 2 தக்காளி நம்ம சேர்த்துக்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாம் பச்சை வாடை போய் மசிஞ்சு வந்தால் போதும், ரொம்ப குழஞ்சி கிரேவி மாதிரி ஆகணும் இல்லை. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிறத திரிச்சு எடுத்துக்கலாம். இதோட வெங்காயம் தக்காளி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். 10 வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம வெங்காயம் தக்காளி அரைச்சி சேர்த்துக்கிறோம். அதனால் இதில் சின்னதாக ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். உங்களுக்கு என்ன காய்கறிகள் விருப்பமோ அது சேர்த்துக்கலாம். நான் உருளைக்கிழங்கு, கேரட்டு, முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன். காய்கறியை லேசாக வதக்கி விட்டுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணியும் 1/4 கப் அளவுக்கு புளி கரைசலும் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ இதை மூடி வச்சு காயெல்லாம் வேக விட்டுறலாம். காயெல்லாம் ஓரளவு வெந்து வந்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல மசாலா, பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதோட சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவை சேர்த்த உடனே உங்களுக்கு கட்டியாக ஆரம்பிக்கும். அதனால் 1 கப்பில் இருந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு காரம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் உப்பும் மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே மசாலாலாம் வதக்கி அரைச்சிருந்தா கூட இந்த காய்கறிகளோடு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடணும். அப்போ தான் நல்ல பச்சை வாடை போய் உங்களுக்கு நல்ல வாசமாக இருக்கும். நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம அவிச்சு கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை இதோட சேர்த்துடலாம். பருப்பு சேர்த்துட்டு லோ டு மீடியம் ஃப்ளேமில் இன்னொரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வைக்கிறதோட நல்ல கட்டியாகவே இருக்கும், வாசமும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தாளித்து கொட்டிடலாம். கடுகு, உளுந்த பருப்பு, கருவேப்பிலை தாளித்து கொட்டிக்கிறேன். நீங்கள் வெங்காயம் சேர்த்து போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி நிறைய வெங்காயம் சேர்த்துருக்கிறதுனால நான் தாளிக்கையில் வெங்காயம் சேர்க்கலை. கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு இறக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம வச்சுருக்க அளவு பார்த்திங்கன்னா 6 பேர்லேருந்து 8 பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா ரிலாக்ஸ் ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள பெல் பட்டனில் நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். தேங்க்யூ.